ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். முதல்ல போய் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயை வச்சு ஒரு கூட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பொரியல் ரெசிபி. இப்போ அதுக்கு நான் 1 கப்பு பீர்க்கங்காயை இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது இன்றைக்கி முட்டை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கையளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு வெங்காயத்தை சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பீர்க்கங்காயை முட்டை போட்டு செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காய் சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயை இதில் நான் சேர்த்துக்கிறேன். பீர்க்கங்காய் தோலில் கூட நீங்கள் சட்னி கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பீர்க்கங்காய் வந்து நமக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ 2 நிமிஷம் நான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கா. இப்போ இதில் வந்து தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், காரத்துக்கு நான் எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி இப்போ ரெடி ஆகிடுச்சு. நமக்கு இது சட்டுன்னு வெந்துடும். இப்போ நான் 2 முட்டையை இந்த மாதிரி நான் உடச்சி ஊற்றிருக்கேன். உடச்சி ஊற்றிட்டு நம்ம முட்டை பொரியல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரட்டி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுவே நமக்கு உதிரியாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு உதிரியாக வந்துருச்சு. பாருங்கள், சுவையான பீர்க்கங்காய் முட்டை பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. முட்டையை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் உடச்சி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறணும். ஃபஸ்ட்டே நம்ம முட்டையை ஊற்றிடக்கூடாது. அவ்வளவுதான், சுவையான பீர்க்கங்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.